Let us discuss this problem. Water is flowing at the rate of 15 km per hour through a pipe of diameter 14 centimeter into a cuboidal pond which is 50 meter long and 44 meter wide. In what time will the level of water in the pond rise by 21 centimeter? We will try to understand this problem. First of all, you have to mention what are the parameters, what are the values given here. ரெண்டாவது இதில் என்ன ஷேப், பிகாஸ் இது வந்து ஒரு மென்சுரேஷன் ப்ராப்ளம், அதாவது சர்ஃபேஸ் ஏரியா வால்யூம் அந்த சாப்டரில் உள்ள ப்ராப்ளம். அப்போ சர்ஃபேஸ் ஏரியா வால்யூம்னாலே என்ன வந்துடும், அவங்க ஷேப்ஸை பற்றி நிச்சயமாக டிஸ்கஸ் பண்ணுவோம். சர்ஃபேஸ் ஏரியா ஆஃப் அ பர்டிகுலர் ஷேப் இல்லைனாக்கா வால்யூம் ஆஃப் அ பர்டிகுலர் சாலிட், இதுதான் பேசுவோம். இப்போது வாட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீ கொஷின் பேப்பர்லேயே பென்சில் வச்சு அண்டர்லைன் பண்ணிக்கலாம், ஸோ தட் அந்த கிவனை கிளியராக போடலாம். என்ன கொடுத்துருக்கான், அட் த ரேட் ஆஃப் 15 கிலோமீட்டர் பர் ஹவர். கிவன் எழுதிக்கோ. ரேட் ஆஃப் ஃப்ளோயிங் வாட்டர் இங்கே நீ எல்லாமே ப்ரீஃபாகவே எழுதிக்கோ. ரேட் ஆஃப் ஃப்ளோயிங் வாட்டர் அப்படிங்கிறது அதுதான் ஸ்பீடு இல்லையா. ஸோ ரேட் ஆஃப் ஃப்ளோயிங் வாட்டர், rate of flowing of water is 15 km per hour. Okay. அதுக்கு அடுத்தது through a pipe of diameter. அப்போ பைப்புங்கிறது கொடுத்துருக்கோம். பாயிண்ட் பை பாயிண்ட்டாக 1 2 3 போட்டுக்கோ, ஈஸியாக இருக்கும். 1 2 ப்ராக்கெட் பண்ணு, இல்லாட்டாக்க இது பண்ணு. த்ரூ எ பைப், THROUGH, த்ரோ இல்லை த்ரூ. ஸோ த்ரூ எல்லாம் நமக்கு தேவையில்லை, வெறுமனே பைப்புன்னு போட்டால் போதும். ஏன்னா ஃப்ளோயிங் கொடுத்துருக்கோம். அடுத்தது பைப்பு. ஸோ பைப்பு எப்படி இருக்கும், அது சிலிண்டருக்கலாக தானே இருக்கும், வித்தின் ப்ராக்கெட் சிலிண்டரிக்கல். ஸோ பைப்புன்னா அது சிலிண்டர் தானே, சிலிண்டர்னு போட்டுக்கோ, வித்தின் ப்ராக்கெட்டில் போட்டுக்கோ. ஸோ பைப்பு. இந்த பைப்பில் என்ன கொடுத்துருக்காங்க, அதோட டயமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது கீழே எழுதிக்கோ. அது கீழே டயமீட்டர் டி, டயமீட்டர் எழுது, டயமீட்டர் கமா டி, ஸ்மால் டி போட்டுக்கோ, இஸ் ஈக்குவல் டு என்ன கொடுத்துருக்கான் அதை எழுது. கிவனெல்லாம் கிளியராக எழுதிக்கும், ஒன்றையும் விடக்கூடாது. இன்புட் என்னன்றது நமக்கு தெரியணும். 14 நல்லா எழுது, 14 சென்டிமீட்டர். அடுத்தது இப்போ என்ன பண்ணியிருக்கான், ஒரு பைப் வழியாக தண்ணி போகுது, இது புரிஞ்சுக்கிட்டோம். அந்த பைப் எப்படி இருக்குது, சிலிண்டருக்கெல்லாம் இருக்குது. நான் சொல்ல பாயிண்ட் புரியுதா, ஒரு பைப்பு சிலிண்டருக்கெல்லாம் ஹொரிசான்டலாக போட முடியுமா அதனால், தட்ஸ் இட். இப்போ நம்ம பைப்பு, அந்த பைப் வழியாக தண்ணி போகுது, அப்படி ஃப்ளோ ஆகுது. ஓகே. அதில் என்ன கொடுத்துருக்கான், டயாமீட்டர்னு கொடுத்துருக்கான். ஸோ டயாமீட்டர் மென்ஷன் பண்ணிக்கோ. 14 சென்டிமீட்டர் டயாமீட்டர், ஸ்ட்ரைட் லைனாக போடுங்க. டயாமீட்டர் வர அதில் வர டயாமீட்டரா, அந்த ரவுண்டு போட்டிருக்கல, நடுவில் ரவுண்டு போட்டிருக்கல, ரெண்டையும் கிராஸ் பண்ணி போடு. அப்படி டயாமீட்டர் போட தெரியாது அவனுக்கு. நீ கரெக்ட் பண்ணி போய், டயாமீட்டர் ஒரு சர்க்கிளில் போட தெரியாதா, சும்மா ஜஸ்ட் ஒரு போட வேண்டியது தானே, அவ்வளோதான் டயாமீட்டர். புரியுதப்போ. ஸோ தட் இஸ் ஈக்குவல் டு டி இல்லையா. ரைட். இப்போ டி தான் 14 சென்டிமீட்டர். ஓகே, அது அப்படியே இருக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். அடுத்தது இந்த பைப் வழியாக என்ன ஆகுது, தண்ணி போகுது. எங்கே போகுது, கியூபாய்டல் பாண்ட் அங்கே கொடுத்துட்டான். அப்போ ஒரு கியூபாய்டல் பாண்ட், ஒரு கியூப் இல்லையா, கியூபாய்டல் பாண்ட். ஸோ பைப்லேருந்து தண்ணி எங்கே போகுது, பாண்டுக்கு போகுது. எழுதிக்க 3 பாண்ட். அந்த பாண்ட் எப்படி இருக்குது, கியூபாய்டு. இப்போ புரியுதா, பாண்ட் வந்து கியூபாய்டு ஷேப்பில் இருக்குது, வித்தின் ப்ராக்கெட் போட்டுக்கோ. ஓகே. ஸோ கியூபாய்டுனா கியூபாய்டு வரைஞ்சிருக்கோம். இங்கே கியூபாய்டு எப்படி வரையலாம், ஒரு ரெக்டாங்கிள் போடு. நோ, நல்ல வைடாக போடணும். ரெக்டாங்கிள் இப்படி வைடாக போடு. சிலிண்டர் இப்படி போட்டிருக்கியா, இந்த இடத்துட்ட நல்ல ரெக்டாங்கிள் இப்படி பெருசாக போடு.
ஒன்று மேலே ஒன்று போட்டு அதில் கொட்ட போகுது. இப்போ புரியுது, இந்த பைப்பு இப்படி கொட்ட போகுது தண்ணி. ஸோ அதை வரையலாம்ல நீட்டாக. இப்போ ஒரு ஆரோ மார்க் போட்டு காமி, வாட்டர் ஃப்ளோ ஆகுது. சூப்பர். இதுதான் இந்த ரெக்டாங்குலர் பாண்டுங்கிறது இல்லையா. மேலே பைப்பு போட்டுக்கோ, கீழே பாண்டு போட்டுக்க. இப்போ நல்லா புரிஞ்சுதா? இந்த பாண்டு எப்படி இருக்குது? ரெக்டாங்குலராக இருக்குது. ஸோ இது பாண்டு, இது பைப்பு. ஸோ பைப் வழியாக வாட்டர் போயிட்டு இங்கே வருது. இது வழியாக எவ்வளோ வால்யூம் போகுதோ அதுதானே இங்கே கெப்பாசிட்டியாக கொள்ளும். நான் சொல்ல பாயிண்ட் புரியுதா? அப்போது இந்த வால்யூம் வாட்டர் ஃப்ளோயிங் த்ரூ திஸ் பைப் இஸ் ஈக்குவல் டு என்னது? த வால்யூம், வெயிட் த வால்யூம் ஆஃப் வாட்டர் இந்த இல்லை வாட்டர் கோயிங் த்ரூ திஸ் பைப் இஸ் ஈக்குவல் டு த வால்யூம் ஆஃப் வாட்டர் கலெக்டட் இன் த பாண்ட். அப்போ ரெண்டு வால்யூமும் கரெக்டாக இருக்கும் இல்லையா. ஸோ இந்த பைப்பு வழியாக வாட்டர் போகிறதுக்கு நாம் ஒரு ஃபார்முலா வச்சுருக்கோம். அது என்னன்னு தெரியுமா? அதான் வால்யூம் ஆஃப் வாட்டர் ஃப்ளோயிங் த்ரூ பைப். அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது தெரியுமா? ஓகே. வால்யூம் ஆஃப் சிலிண்டர் என்ன? வால்யூம் ஆஃப் சிலிண்டர் அதுக்கு என்ன வரும்? வால்யூம் ஆஃப் சிலிண்டர் அது தெரியாதா உனக்கு? πr²h இல்லையா. ஸோ πr²hன்றப்போ இப்போ யூஸ்வலாக நம்ம இப்படி போட்டிருக்கோம் இல்லையா. இதுதான் சிலிண்டர். இந்த சிலிண்டரில் ஏரியா ஆஃப் கிராஸ் செக்ஷன் இன்டு ஹைட் இல்லையா. ஸோ இது πr² இன்டு ஹைட் h. அப்போது வால்யூம் ஆஃப் சிலிண்டர் அப்படிங்கிறது CYன்னு போட்டுருக்கேன். πr²h கரெக்டாக, πr²h. இப்போ இந்த டியூப்பில் ஃப்ளோயிங் வாட்டராக இருக்குது. நான் சொல்ல பாயிண்ட் போகுது, இது ஃபுல்லாக போகுது. ஃபுல்லாக ஃப்ளோயிங் வாட்டராக போகிறப்போ எல் மாறிக்கிட்டே இருக்கும்ல. நான் சொல்ல பாயிண்ட் போகுது, எல் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த இடத்துல இந்த ஹெச்சுக்கு பதில் எல் புரியுதா, இந்த இடத்துல எல் அப்படின்னு போடலாம். ஸோ அப்போது பைப்புன்னு வந்துச்சுன்னா இப்படி தானே வரும். எல் அதான் லென்த்து. இந்த இடத்துல டிஸ்டன்ஸ் ட்ராவல்டுன்ற மாதிரி பண்ணிக்கலாம். புரியுதா? இது எல், அதான் லென்த்து. இங்கே ஒரு ஃபிக்ஸட் லென்த்லையா இருக்குது? இல்லை, பைப்பு தான் ஃபிக்ஸ்டு பைப்பு. ஆனால் அந்த ரேட் ஆஃப் ஃப்ளோ வாட்டர் அது எவ்வளோ போகுதோ அந்த கணக்கு நம்ம எடுக்கணும். அப்போனா இந்த இடத்துல நம்ம எதோ எடுக்கிறோம், அந்த இடத்துல இந்த எவ்வளோ டிஸ்டன்ஸு ட்ராவல்டு இன் டைம். அப்போ அந்த இடத்துல ஸ்பீடு நம்ம ஸ்பீடுன்னா என்ன சொல்கிறோம்? வெலாசிட்டி நம்ம படிச்சிருப்போம். வெலாசிட்டி அப்படின்னா என்ன? வெலாசிட்டி இஸ் ஈக்குவல் டு டிஸ்பிளேஸ்மெண்ட் டிவைடட் பை டைம். கரெக்டாக? அப்போ இந்த டிஸ்பிளேஸ்மெண்ட் எவ்வளோ ஆகுதுன்னு தெரிஞ்சிருச்சுனாக்கா நமக்கு ஈஸியாக வந்துடும்ல. ஸோ இதை தான் நம்ம இங்கே எடுத்துகிட்டு வரலாம். அதாவது டிஸ்பிளேஸ்மெண்ட். இப்போது இந்த பைப் வழியாக போகுதா, வாட்டர் போகுது. அப்போது இந்த பைப் வழியாக வாட்டர் போகிறப்போ எவ்வளோ ஸ்பீடில் போகுது? 15 km. புரியுது? அப்போ ஸ்பீடு இங்கே ஓகேவா. இந்த ஸ்பீடு எப்படி வெலாசிட்டின்னு வச்சுக்கோ. ஸ்பீட் வெலாசிட்டி டிஃப்ரெண்ட் டேர்ம்ஸு இருந்தாலும் நான் அதை இப்போ கன்ஃபியூஸ் பண்ண விரும்பல. வி அப்படின்னு சிம்பிளாக வச்சுக்கோ. ஸோ வெலாசிட்டி இது ஓகேவா. அடுத்தது தட் இஸ் இதுதான் லென்த் பேராமீட்டர், டிஸ்டன்ஸ் ட்ராவல்டு பை த வாட்டர். புரியுதா? இது நமக்கு தெரியும். வெலாசிட்டி இஸ் ஈக்குவல் டு என்னன்னு சொல்லுவோம்? தட் இஸ் டிஸ்டன்ஸு, இந்த டிஸ்டன்ஸ் டிவைடட் பை டைம். அதாவது எவ்வளோ டிஸ்டன்ஸ்லேயே போட்டுக்கிறது, எவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ராவல்டு டிவைடட் பை டைம். புரியுதா? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 15 அப்படின்னு கொடுத்துருக்கோம். நான் சொல்ல பாயிண்ட் புரியுதா? என்னது 15 அப்படின்னு கொடுத்துருக்கான். அப்புறம் என்ன கொடுத்துருக்கான்? பர் ஹவர் அப்படின்னு கொடுத்துருக்கான். நமக்கு எல்லாமே இது சென்டிமீட்டரில் இருக்கிறது எல்லாமே ஒரே மாதிரி மீட்டரில் கொண்டு வந்துட்டோம்னா சௌரியமாக இருக்கும். புரியுதா? ஸோ அப்போ என்ன பண்ணலாம்? அவன் என்ன சொல்லியிருக்கான்? ஸ்பீடு அப்படிங்கிறது ஸ்பீடு மூலிமா டிஸ்டன்ஸ் கால்குலேட் பண்ணிடலாமா? ஸோ இந்த ஃபார்முலா என்னென்னா நோட் பண்ணிக்கலாம். வால்யூம் ஆஃப் வாட்டர் கோயிங் த்ரூ பைப் இல்லையா. வால்யூம் ஆஃப் வாட்டர் த்ரூ பைப், சிலிண்டரிக்கல் பைப், சிலிண்டரிக்கல் பைப். இதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா தட் இஸ் ஈக்குவல் டு அதே ஏரியா, சர்ஃபேஸ் ஏரியா, ஐ மீன் கிராஸ் செக்ஷன் ஏரியா. ஸோ அந்த இடத்துல πr² வந்துடும் இன்டூ ஹைட்டுக்கு பதில் இங்கே என்ன பண்ணுறோம்? தட் இஸ் இந்த டிஸ்டன்ஸ் ட்ராவல்ட்டை போட்டுக்கிறோம். எவ்வளோ டிஸ்டன்ஸ் இந்த வாட்டர் ட்ராவல் பண்ணிட்டு, டிஸ்டன்ஸ் ட்ராவல்டு. இதுதான் ஃபார்முலா. இந்த டிஸ்டன்ஸ் ட்ராவல்டுன்னா என்ன? இங்கேருந்து எடுக்கலாமா? டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது தட் இஸ் ஈக்குவல் டு என்ன வரும்? ஸ்பீட் இன்ட்டு டைம் இல்லையா. இங்கே ஸ்பீட்னு வச்சுக்கிறேன்
ஓகே கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும். ஸோ அப்போ ஸ்பீட் ஏன்னா வால்யூத்தோட கன்ஃபியூஷன் ஆகிடும். ஸோ ஸ்பீட் இன்டூ டைமாக கரெக்டாக. அப்போது வால்யூம் ஆஃப் வாட்டர் கோயிங் த்ரூ எ சிலிண்ட்ரிக்கல் பைப்புக்கான ஃபார்முலா என்ன? தட் இஸ் பை ஆர் ஸ்கொயர் இன்டூ ஸ்பீட் இன்டூ டைம். புரியுதா? எவ்வளோ ஸ்பீடில் ட்ராவல் பண்ணுது, அடுத்தது எவ்வளோ நேரமாக ட்ராவல் பண்ணுது, புரியுதா? இன்ட்டு பை ஆர் ஸ்கொயர். இதுதான் அந்த ஃபார்முலா. அப்போ அந்த வால்யூம் எவ்வளோ வந்ததுன்றது தெரியும். அந்த டியூப்லேயே எவ்வளோ வால்யூம் ஆஃப் வாட்டர் வந்தது. இப்போது இந்த இடத்துல ஒரு பாண்டில் வந்து இவ்வளோ எங்கே வால்யூம், இதில் என்ன வால்யூம் ஆஃப் வாட்டர் போச்சோ அதுதான் இங்கே கலெக்ட் ஆகிருக்கும். கரெக்டாக? அப்போ ரெண்டு வால்யூமும் ஈக்குவல் தானே. ஸோ ரெண்டாவது பேசிக் ஃபார்முலா நமக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னா, தட் இஸ் வால்யூம் ஆஃப் வாட்டர். புரியுதா? என்னது? வால்யூம் ஆஃப் வாட்டர் ஃப்ளோயிங் த்ரூ த பைப் is equal to volume of water, clear? Volume of water collected in pond. அந்த pond எப்படிப்பட்ட pond? cuboidal pond. அப்போ volume of cuboid தானே. கரெக்டா? புரியுதா அது? ஸோ வால்யூம் ஆஃப் வாட்டர் அப்படிங்கிறது இங்கே நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். பை ஆர் ஸ்கொயர் இன்டூ என்னது? ஸ்பீடு இன்டூ அடுத்தது டைம் t, டைம் t, சரியா? இஸ் ஈக்குவல் டு இங்கே என்ன வரும்? வால்யூம் ஆஃப் வாட்டர் இன் தி பாண்ட். அது வந்து கியூபாய்டலாக இருக்குது, ஏன்னா கியூபாய்டு தான் போட்டிருக்கோம். கியூபாய்டுக்கான ஃபார்முலா என்ன? L into B into H, இல்லையா? ஸோ இது லென்த்து, இது பிரெட்த்து, இது ஹைட்டு. ஹைட் இங்கே இருக்குது இல்லையா? LBH. அப்போது LBHன்னு போடலாமா? LBH. டன். இப்போது கொஷின்ஸில் பார்த்து என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்க, இது வச்சு ஈஸியாக அடிச்சிடலாம். இப்போ அதுக்கு முன்னாடி நமக்கு சூட்டபிளாக ஒரே யூனிட்டில் எல்லாம் வரணும். ஸோ இப்போ இந்த 14 சென்டிமீட்டர், சென்டினா என்ன? 10⁻², தட் இஸ் டிவைடட் பை 100. அப்போ 14 டிவைடட் பை 100னா 0.04. ஸோ இப்போ 14/100ன்னு வச்சுக்கோ. ஏன்னா டெசிமல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். இவ்வளோ என்னது? மீட்டர். மாற்றிட்டோமா? அடுத்தது 15 km/h. இதை மாற்றணும். 15 meter per. எக்ஸாக்ட்லி. இல்லை 15 km. இந்த ஸ்பீடை தான் நம்ம கால்குலேட் பண்ணுறோம். ஸோ 15 km/h. இது என்ன பண்ண போகிறோம்? 15 கிலோமீட்டர்னா என்ன? 1000. ஸோ 15 into 1000 மீட்டர். இது பர் செகண்டில் கொண்டு வந்துடலாம். புரியுதா? ஸோ பர் செகண்டில் கொண்டு வரணும் அப்படின்னா 1 ஹவருக்கு எவ்வளோ? 3600 seconds. அப்போ 3600 செகண்ட்ஸ். புரியுதா? ஸோ அப்போ மீட்டர் பர் செகண்டில் கம்ஃபர்டபுளாக கொண்டு வந்துட்டோம். புரியுதா? ஸோ அப்போ நம்மளுடைய வேல்யூ இந்த ஸ்பீடு தான் இங்கே இருக்குது. இதை தான் நம்ம இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணணும். எங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிற? இந்த ஸ்பீடு அப்படிங்கிற இடத்துல பை ஆர் ஸ்கொயர்டு. ஆருக்கு பதில் இங்கே என்னது? டயாமீட்டர் தான் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? டயாமீட்டர்னா என்ன? twice the radius. அப்போ ரேடியஸ் தான் நமக்கு வேணும் இல்லையா? அப்போ 2r is equal to 14/100னா அப்போ r is equal to எவ்வளோ? 14 divided by 2 into 100. அப்போ 7/100 என்னது? மீட்டர். ஸோ 7/100 மீட்டர் இங்கே போடலாம். புரியுதா? இன்டூ 7/100, தட் இஸ் ஹோல் ஸ்கொயர். புரியுதா? ஸோ பை வேல்யூ தெரியும். அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதான் யூஸ் பண்ணணும். இப்போ 22/7 கொடுத்துருக்காங்கன்னா 22/7. 3.14னா 3.14. அவங்க என்ன அது அடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுப்பாங்க ஜென்ரலாக. அதை அப்படியே நோட் பண்ணிக்க வேண்டியது. புரியுதா? அதுக்கு அடுத்தது டைம் கொடுத்துருக்காங்க பாரு. இதில் எவ்வளோ நேரமாக ட்ராவல் பண்ணுது பாரு. சம்ம பாரு. சம்மில் வந்து டைம் கொடுத்துருக்காங்களா? எவ்வளோ நேரமாக அந்த பைப். ஸோ டைம் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ டைமை வந்து இஸ் ஈக்குவல் இப்போது டு ஃபைண்ட் அவுட் இல்லையா? இந்த பக்கம் வா. இப்போ கிவன்லாம் போட்டாச்சு. டு ஃபைண்ட் அவுட். Find out. இது வந்து போட்டுக்கோ. இப்போ இதுவரை given parameters to find point போடு. point போடு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன கேட்டிருக்கான்? வெரி குட். to find. what time? ஆமாம். ஸோ டி ஸ்மால் டி போடு. அதுதானே டைம். டைம்னே எழுது.
டைம் இஸ் ஈக்குவல் டைம் கமா டி, அந்த டைம்ன்றது டி தானே, இஸ் ஈக்குவல் டு வாட், அதை கண்டுபிடிக்கணும். கொஷின் ஈக்குவல்ட்டெல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக போடு. நாம் ஒருத்தருக்கு சொல்லித்தரது, நீ நோட்ஸ் எழுதுறதே இன்னொருத்தருக்கு சொல்லித்தர மாதிரி எழுதுனா பார்க்குற டீச்சர்ஸு அதை ஈஸியாக திருத்துறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஸோ டைம், அதாவது டி இஸ் ஈக்குவல் டு வாட், அது கண்டுபிடிக்கணும். வேறு என்ன சொல்லியிருக்கான், வேறு என்ன கேட்டிருக்காங்க இங்கே, வாட்டர் இஸ் ஃப்ளோயிங் த்ரூ 15 கிலோமீட்டர், அப்புறம் 14 சென்டிமீட்டர் சொல்லிட்டாங்க. அப்புறம் விச் இஸ் 15 மீட்டர் லாங், லென்த்து கொடுத்துருக்கானா, அது மென்ஷன் பண்ணவே இல்லையே. இன்னும் அங்கே கிவனில் நீ போட்டிருக்கணும். அது எழுது, பாண்ட் இருக்குல்ல, 4வது பாயிண்ட்டாக போடு, அதுலேயே சப் பாயிண்ட்டாக போடு, பாண்டை பற்றி தானே அது. ஸோ எல் சீக்குவல்ட்டுன்னு எழுதிக்கிட்டா அதெல்லாம் லென்த்து இல்லையா, எழுதிக்கோ. எல் ஸ்மால் எல் போடு, எல் இஸ் ஈக்குவல் டு வாட், அதான பாண்டோட லென்த்து போடு, 50 மீட்டர். அடுத்தது வைடுனா விட்த்து, த பிரெட்த், பி இஸ் ஈக்குவல் டு எவ்வளோ, 44 மீட்டர். இப்போ அங்கே ஹெச் கொடுத்துருக்கானா, கொடுக்கல, கேட்டிருக்கான். அப்போ இங்கே போடு, ஹெச் இஸ் ஈக்குவல் டு கொஷின் மார்க் இல்லையா. ரைஸ் பை 21 இன்டைரக்டாக கொடுத்துருக்கான் அதில். ரைஸ் பைனா ஹைட்டு தானே, எழுதிக்கோ. ஸோ ஹெச் இஸ் ஈக்குவல் டு 21. இப்போ இதை அந்த ப்ளூ ஸ்டாக் எடுத்துக்கோ, கலராக இருக்கா அதை எடுத்துக்கோ. அதில் டிக்கெட் ஸ்டேவா எது எதெல்லாம் கொடுத்துருக்காங்க, புக்கை வச்சுரு, எதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பை வேல்யூ தெரியுமா, 22/7 போட்டுக்கோ. பை வேல்யூ 22/7. அதெல்லாம் ஆரம் மார்க்லாம் போடாத, நீ பாட்டுக்கு இல்லை இங்கே சைடில் போடு, நமக்கு வேல்யூ தெரியும்ல. பை இஸ் ஈக்குவல் டு 22/7. ஓகே, ஸோ பை வேல்யூ தெரியும், டிக் பண்ணிக்கோ. அதை ஃபார்முலா வந்து முதல்ல பாக்ஸ்குள்ளே போடு, அதை அப்படியே பாக்ஸ்குள்ளே போடு. ஆமாம், பாக்ஸு தான் அவ்வளோ பெருசாக, கரெக்டாக ஃபார்முலா லாக் ஆகிற மாதிரி போட, ஹைலைட் பண்ணுறத டஸ்டரில் பக்கத்துலேயே வச்சுக்க வேண்டாமா. ரைட், இதில் பாக்ஸில் போடு, லெஃப்ட் சைடு பாக்ஸ் இல்லை. இப்போ பை வேல்யூ தெரியுமா, டிக் அடிச்சுக்கோ. ஆர் தெரியுமா, என்ன வேல்யூ, 15 into 1000 meters by 3000. கரெக்டாக டிக்கு பண்ணிக்கோ. அடுத்தது என்ன பண்ணுற, ஸ்பீடு தெரியுமா, ஸ்பீடுங்க, அதான் ஸ்பீடு தான் கொடுத்துருக்காங்க. நீ ஆர் வந்து 15 இன்ட்டு, அது தப்பாக சொல்கிற, ஆர் வந்து இங்கே 7/100, புரியலையா. அதை டிக் பண்ணு. ஆர் வந்து எவ்வளோ, 7/100, ஓகேவா, அது டிக் பண்ணியாச்சு. ஸ்பீடு எவ்வளோ இங்கே இருக்குது, போடு, டிக் பண்ணுற, ஓகேவா. இப்போ என்ன கேட்டிருக்கான், டி தான், அதை ரவுண்ட் பண்ணிக்க, அதுதான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இப்போ புரியுதா, 2 ஈக்குவேஷனை ஈக்குவேட் பண்ணிட்டோம், அதை பேஸ் பண்ணி பண்ணணும். அதுக்கு அடுத்தது எல்ல கொடுத்துருக்காங்களா, எங்கே, டிக் பண்ணிக்க, எவ்வளோ, டிக். அடுத்தது போடு, அடுத்தது எழுதிக்கோ. இதுதான் நமக்கு அப்ளை பண்ணக்கூடிய ஃபார்முலா. ஆனால் நமக்கு தகுந்த மாதிரி டி தான் வேணும். வி ஹேவ் டு ரீஅரேஞ்ச் த ஃபார்முலா ஃபஸ்ட்டு ரீஅரேஞ்ச் பண்ணிக்கோ. ஸோ டி இஸ் ஈக்குவல் டு வாட், இங்கே வா, இப்போ சொல்யூஷன் போடு, வேறு சாக் கலரை மாற்றிக்கோ. சொல்யூஷன் இதில் என்ன பண்ணியிருக்கோம், அதுதான் ஃபார்முலா. அந்த ஃபார்முலாவை இங்கே போட்டுக்க வேண்டியது. அது சொல்யூஷன் அங்கேயே ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ஆல்மோஸ்ட்டு. இப்போ என்ன பண்ணுற, டி அதை எழுது. டி இஸ் ஈக்குவல் டு ஹவு மச், ரிதா ஃபாலோ பண்ணுறியாமா, ரிதா ஃபாலோ பண்ணுறியா, ஓகே. ரைட். ஸோ டி இஸ் ஈக்குவல் டு, இப்போ ரீஅரேஞ்ச் பண்ணாக்கா என்ன வரும், டி இங்கே இருக்கணும், மற்றெல்லாம் இந்த பக்கம் கொண்டு வந்துடு, போடு. எல் இன்ட்டு பி இன்ட்டு ஹெச் ஹோல் டிவைடட் பை, அதெல்லாம் வேண்டாம், ப்ராக்கெட்லாம் வேண்டாம். இப்போ இதுக்கு ஏதாவது ப்ளஸ்ஸுக்கு போட்டால் தான் அது. டிவைடட் பை பை ஆர் ஸ்கொயர் எழுது, இன்ட்டு ஸ்பீடு இன்ட்டு, அவ்வளோதான், பை ஆர் ஸ்கொயர் இன்ட்டு. ஸோ அப்போ நமக்கு டி தான் கண்டுபிடிக்கணும். இதுதான் நாம் சப்ஸ்டிடியூட் பண்ண வேண்டிய ஃபார்முலா, புரியுதா. ஸோ அப்போ நம்ம என்னென்னலாம் பண்ணிட்டோம், கான்செப்ட் கிளாரிட்டி கிடச்சிருச்சு, புரியுதா. ஸோ நாலேஜ் லெவலில் என்ன பண்ணுறோம்,
ஃபார்முலா நமக்கு தெரியணும், டேர்ம்ஸ் நல்லா தெரியணும். அண்டர்ஸ்டாண்டிங் லெவலில் இந்த சாலிட் ஃபிகர், அதில் வால்யூம் சிலிண்ட்ரிக்கலாக போகக்கூடிய வால்யூம் அதில் cuboidal வால்யூமாக மாறுது. இதுதான் அண்டர்ஸ்டாண்டிங் லெவலில் நம்ம கான்செப்சுவலாக புரிஞ்சுக்கிறோம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறோம், ஃபார்முலா பைஹார்ட் பண்ணியிருக்கணும். ஸோ அதுதான் இந்த ஃபார்முலா. ஸோ ஒன்ஸ் ஃபார்முலா பண்ணிட்டோம்னா சப்ஸ்டிடியூட் பண்ண போகிறோம், ரீஅரேஞ்ச் பண்ண போகிறோம். நமக்கு வேணுங்கிறது டி, அதை கண்டுபிடிக்க போகிறோம். இனிமேட்டுக்கு நியூமரிக்கல் தான். நியூமரிக்கல் தானே, மல்டிப்ளிகேஷனு, அடிஷனு, டிவிஷனு இதுதான் பண்ணுவியா? ட்ரை. ஸோ தட் இஸ் ஈக்குவல் டு எல் எழுதிக்கோ. சின்னதாக எழுதுனா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், இல்லை இடம் பத்தாது உனக்கு தான். சொல்லிட்டே இது 50 into 44 into 21 divided by, இப்போ இந்த பைன்றது 22/7 போட்டுக்கலாமா? ஸோ அப்போ ரெசிப்ரோகேட் ஆகிடும், 7/22 இல்லையா? ஸோ இங்கே கீழே 22 போட்டுக்க. நோ அங்கே எப்படிடா போடுவ? 22/7 எழுதுறல, புரிஞ்சுக்கோ சொல்கிறது. 22/7 எழுதுவேன், அது அப்படியே ரெசிப்ரோகேட் ஆகும்ல, ஏன்னா நியூமரேட்டரில் இருக்குது. அதனால் கீழே 22 மேலே 7. புரிஞ்சுதா? ஆமாம். ஸோ 22 அங்கே போய் 750 மாதிரி போடுறியே, அந்த பக்கம் தான் தனியாக போட. 7 into போடு, ப்ரொசீட் பண்ணு. ஸ்பீடு அதுதான். ஸோ ஸ்பீடு வந்திருக்கு, அதையும் ரெசிப்ரோகேட் பண்ணோம் இல்லையா? போடு 15, கரெக்டாக தான் போடுற, போடு 15 into 1000. இப்போ டிவைடட் பை வரணும் இல்லையா? அதுக்கு பதிலாக மேலே ரெசிப்ரோகேட் பண்ணிடுறேன், நியூமரேட்டரில் போட்டுறேன். ஆமாம், உனக்கு டிவிஷன் பண்ண தெரியுமா தெரியாதா? அப்போ போட வேண்டியது தானே. 15 into 1000 மேலே வந்து 3600 எழுது. மல்டிப்ளிகேஷன் ப்ராப்பராக போடுமா? உலகமே இதை பார்க்குது, நீட்டாக பண்ணணுன்ற எண்ணம் ஏன் இருக்க மாட்டேங்குது உங்களுக்கு? இப்போ க்ளீனாக சால்வ் பண்ண போகிறேன், பண்ணு. Substitute L, so 50 and 41 is the value of breadth and 21 is the value of height, and since I have got 7/22, I have reciprocated pi's value. Pi values are 22/7. That has been reciprocated as 7/22. Then and since it's r square, so I have done since the radius value is equal to 7/100, so I have done 7 into 7 and reciprocated and took the 100 into 100 into 100. Okay. And next speed 15 into 1000 meters by 3600. Since I have reciprocated, 15 into 1000 is here and 3600 went up. Right. Proceed. So 200 into 3600. Okay. So this much second, because we have converted this into second. So we can put second. Put second. Put yes. That's all. Now we have to convert this into hour. How many seconds is equal to 1 hour? 3600. So when you divide by 3600, you will get it. Okay. So இங்கே ஏதோ தப்பு இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த zeros ஏதோ கன்ஃபியூஸ் பண்ணியிருக்கேன். The height is 21 centimeters. So you are not converted into what? Meter. So 21 divided by 100. Put that. Go there. H is equal to 21/100. No, write down on the right side here. 21 centimeter is equal to 21/100. So now you substitute here. So 21/100, you can put 100 into 100. Now work out. So you can strike out. Why should you put 21? You already put 21. Now leave it. So 100 மட்டும் 2 0 strike out பண்ணு. That's it. இப்போ எவ்வளவு வருது? 10 into 2 20. Is it not? 200. Is it not? So 200 into 36. Correct it. 36. 200 into 36 second. It means 2 into 3600 seconds. Write down 2 into 3600 second. Now let us convert this into hour. So for which you have to divide by 3600. Is it not? No.
In the next level you write 2 into 3600 divided by 3600. You got it? அதுதான் ஹவரில் கொடுக்கும். ஏன்னா 3600ல டிவைட் பண்ணுறோம். Strike out. Now you are able to get strike. So 2 hours. அப்போ time of passage of this water, that is rate of flowing கொடுத்துருக்கான். அப்போ time of flowing water எவ்வளோ? 2 மணி நேரம். ஸோ அந்த பைப் வழியாக 2 மணி நேரமாக தண்ணியை பாய்ச்சணும் அப்படின்னா அந்த பாண்டு இவ்வளோ ஹைட்டுக்கு ஃபில்லப் ஆகும். இப்போ புரியுதா? ஸோ இப்போ கொஷின் என்ன கேட்டிருக்கான், அதை தெளிவாக நம்ம எழுதணும். இன் வாட் டைம் த லெவல் ஆஃப் வாட்டர் இன் பாண்ட் ரைஸ் பை 21 சென்டிமீட்டர். இதை அப்படியே ஆன்சராக நம்ம ரீப்ரொடியூஸ் பண்ண கற்றுக்கணும். நம்ம யூஸ்வலாக என்ன தெரியுமா பண்ணுவோம், ஈக்குவல் டு 2 hours போட்டு அப்படியே விட்டுருவோம், அதுதான் ஆன்சர்னு எழுதுவோம். ஆனால் நம்ம ஒரு டிஸ்கிரிப்டிவாக இருக்கிறப்போ பிக் கொஷின்ஸுக்கெலாம் கிளியராக அந்த ஆன்சர் ப்ரெசன்டேஷன் ஆஃப் ஆன்சர்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ என்ன கொஷின் கேட்டிருக்கான், இன் வாட் டைம் வில் த லெவல் ஆஃப் வாட்டர் in the pond rise by 21 centimeter. அதுக்கு ஆன்சர் எப்படி போடலாம், time taken, எழுதிக்கோ, time taken for the water level in the pond, time taken for the water level in the pond to rise by 21 centimeter is equal to 2 hours. 2h ன்னு போட்டாலே போதும். அதில் யூனிட்டில் ஹெச்னா ஹவர்ஸை இண்டிகேட் பண்ணும். கொஞ்சம் ஒரு ஸ்பேஸ் விட்டு ஹெச்ன்னு போடணும். அந்த 2h அண்டர்லைன் பண்ணிக்கோ. திஸ் இஸ் யுவர் ஆன்சர். புரியுதா? ஸோ கேன் யூ சம்மரைஸ் திஸ் ப்ராப்ளம்? எதெல்லாம் கீ ஸ்டெப் நீங்கள் சொல்லு பார்ப்போம். முதல்ல கிவன் பேராமீட்டர்ஸ்லாம் தெளிவாக சொல்லு. Rate of the flowing of water is 15 km/h. கிவன் சொல்லிட்டு சொல்லு. Given. ப்ராப்ளத்தில் கிவன் பேராமீட்டர்ஸ் என்னென்ன? Given the rate of the water is 15 km/h. And the pipes, so the shapes looks in cylinder shape. And the diameter is equal to 14 centimeter. Since you have converted into meters, 14 divided by 100. Pond, and which looks like cuboidal shape, and its length is equal to 50 meter, breadth equal to 44 meter, height equal to 21 centimeter. Since we have to convert it into meter, we have done 21 by 100. The formula which I have used is pi r square into speed into time is equal to length into breadth into height. Since we have to find the time, we have converted the formula into rearrange the formula into length into breadth into height divided by pi r square into speed, and we have substituted the values. Length is equal to 50. Accordingly we have substituted all these things and finally we were able to get the answer. We have got 200 into 36 seconds. Since we have to convert it into hours, we have divided by 3600. So finally the answer is 2 hours. Very good. Tarun, you please come. இதில் நாம் எந்தெந்த இடத்தெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது அதை டிஸ்கஸ் பண்ணுவோம் இந்த ப்ராப்ளத்தில். அதை இந்த ப்ளூ சாக் வச்சு நீ மென்ஷன் பண்ணுவோம். மாஸ்க் வேணால் காட்டிக்கோ, கிளியராக இருக்கும். எந்தெந்த இடத்துல நாம் மிஸ்டேக் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது, நாமளே மிஸ்டேக் பண்ணுவோம் தெரிஞ்சு, அது எங்கெங்கே? Conversion of units. வெரி குட். ஸோ அங்கே மாட்டிப்போம். ஸோ அது கம்பல்சரி அதை ரவுண்ட் பண்ணு, அப்படியே நல்லா டைட்டாக பண்ணு, தெளிவாக பண்ணு, எல்லாருக்கும் தெரியணும்ல, திக்காக போடு. இதெல்லாம் கீ பாயிண்ட், இது முக்கியமான அந்த பாயிண்ட்டு. இந்த ஸ்பீடு, இது இந்த டைம், அந்த யூனிட்லாம் ஒரே மாதிரி யூனிட் தான் வச்சுக்கணும். ஏன்னா அவன் ஒரு இடத்துல சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்கான், ஒருத்தர் கிலோமீட்டர் கொடுத்துருக்கான், ஒரு இடத்துல மீட்டர்னு கொடுத்துருக்கான், மாறி மாறி கொடுத்துருக்கான். இது எல்லாத்தையும் யூனிஃபார்மாக நம்ம என்ன பண்ணுறோம், மீட்டர்லேயே கன்வெர்ட் பண்ணி கொண்டு வந்துடுறோம். அதே மாதிரி மீட்டர்னு வந்தால் இங்கே ஹவர்னு வந்தாக்கா செகண்டில் வந்துக்கும். புரியுதா? அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம எல்லாமே மாற்றலாம். ஸோ இது ஒரு மிஸ்டேக் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்புறம் இன்னொரு மிஸ்டேக் என்ன பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது, இந்த கால்குலேஷனில் ரெசிப்ரோக்கல்லாம் பண்ணுறப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். 22/7 டிவைட் பண்ணுறப்போ 7/22 மல்டிப்ளை பண்ணணும். ஸோ அது ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. இதில் நாலேஜ் லெவலில் மெமரி பண்ண வேண்டிய ஐட்டம்லாம் என்னென்னா, ஃபார்முலா என்னென்ன ஃபார்முலா இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம், சிலிண்டர் ஃபார்முலா,
Speed is equal to distance. Cube and the cylinder formula volume வந்து speed into அதை எழுத முடியுமானால இந்த ஸ்பேஸில் எழுது. அதாவது யூஸ்வலாக வால்யூம் ஆஃப் சிலிண்டர் என்ன டாப்பில் போகும், கொஞ்சம் மேலே போகும், இடம் பத்தாது. வால்யூம் ஆஃப் சிலிண்டர் அப்படின்னா CY போட்டால் போதும். πr²h தான் தெரியும். ஆனால் இப்போ சிலிண்டர்கள் பைப் வழியாக வாட்டர் போகுது அப்படின்னா அதுக்கான ஃபார்முலா என்ன? ஸோ V வால்யூம் ஃப்ளோயிங் வாட்டர் எப்படி போட்டுக்க, V ஃப்ளோயிங் வாட்டர், ஃப்ளோயிங் வாட்டர் கீழே மடித்து எழுது. அங்கே எழுதுனா நீ எப்படி ஃபார்முலா போடுவேன்? V flowing water in pipe, cylindrical pipes, cylinder pipe, okay, is equal to இதுக்கு என்ன ஃபார்முலா சொன்னேன்? πr squared into h க்கு பதிலாக இங்கே ஸ்பீட் இன்ட்டு டைம்னு போட சொன்னேன். இந்த ஃபார்முலா மறக்கக்கூடாது. புரியுதப்போ? ஸோ வால்யூம் இது வந்து என்ன, ஃப்ளோயிங் வால்யூம். இது பேர் என்ன, ஃப்ளோயிங் வால்யூம். ஏன்னா இதோட எல் மாறிக்கிட்டே இருக்குது, ஸ்பீடுக்கு மாற மாற டைம் மாற மாற. ஸ்பீடு ஒரே மாதிரி கான்ஸ்டன்ட் ஸ்பீட் வச்சுக்கிறோம், ஆனால் டைம் வேரியபிளாக இருக்கிறதுனால அங்கே இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கிறோம். இது ரொம்ப முக்கியமானது. அப்புறம் இன்னொரு ஃபார்முலா என்ன, கியூபாய்டு இல்லையா, அது என்னது, LBH, அதையும் எழுதிக்கோ, LBH. ஸோ இந்த 3 ஃபார்முலா நம்ம மெமரைஸ் பண்ணியிருக்கணும். வால்யூம் ஆஃப் கியூபாய்டு, அடுத்தது வால்யூம் ஆஃப் கியூபாய்டு என்னது, LBH. வால்யூம் ஆஃப் சிலிண்டர் அதாவது வால்யூம் ஆஃப் வாட்டர் ஃப்ளோயிங் த்ரூ பைப், சிலிண்டர்கள் பைப்பு என்ன ஃபார்முலா, πr² into speed into time. இதுதான் கீ ஃபார்முலா. இந்த ரெண்டும் தான் ஒன்னோட ஒன்று மேட்ச் பண்ணுறோம், அதுதான் அங்கே எழுதியிருக்கோம். புரியுதா? இந்த இந்த இப்போ இந்த கான்செப்ட் லெவலில், அண்டர்ஸ்டாண்டிங் லெவலில் இங்கே என்ன பண்ணுறோம், அந்த டயக்ராம் உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? இதுதான் அண்டர்ஸ்டாண்டிங் த ப்ராப்ளம். நான் சொல்ல பாயிண்ட் புரியுதா? ஸோ ஒரு ப்ராப்ளம் எடுத்தோம்னா அதில் நாலேஜ் லெவலில் எனக்கு ஃபார்முலா தெரியும், ஓகே, ஆனால் அதை புரிஞ்சு எழுதணும்ல, அப்போ அந்த கான்செப்டுவலை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கணும். இப்போ புரியுதா? அதுதான் நாலேஜ் லெவலில் இந்த ஃபார்முலாவில் பைஹார்ட் பண்ணியிருக்கணும். இது என்னது, காம்ப்ரிஹென்ஷன், அண்டர்ஸ்டாண்டிங் த கான்செப்ட். இதுதான் ஓகேவா? ஸோ இது நாலேஜ் லெவலில், இது அண்டர்ஸ்டாண்ட் லெவலில். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கோம், நாம் கற்றுக்கிட்டதை வச்சு என்ன பண்ணுறோம், அப்ளை பண்ணுறோம். அதுக்கு ஒரு ப்ரொசீஜராக நம்ம கொண்டு வரோம். புரியுதா? அதுதான் இந்த இடத்துல அப்ளிகேஷன். நீ அதை ப்ராப்ளம் சால்விங் பண்ணுறதுங்கிறது அப்ளிகேஷன். அப்புறம் நியூமரிக்கலாக என்னது, அங்கே ஒரு ஸ்கில் தேவைப்படுது இல்லை, என்ன பாயிண்ட்டு, நியூமரிக்கலாக ஒரு ஸ்கில் தேவைப்படுது. புரியுதா? ஸோ கான்செப்ட் லெவலில் அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து நல்ல கே பெருசாக போட்டு ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் அடி. ஃபார்முலா நீ எழுதின ஃபார்முலா எல்லாத்தையுமே சேர்த்து போடு, அது எல்லாமே அவசியம் தானே. இது மேலே உள்ள ஃபார்முலா. இதுதான் என்னது, கே, கேபிட்டல் கே, நல்லா பெருசாக போடு பார்ப்போம். இப்போ நான் ஒவ்வொன்றத்தையும் ஐடென்டிஃபை பண்ணுறேன், என்னென்ன பண்ணுறோன்றதை பாக்ஸில் போடு. ஒரு ரெக்டாங்குலர் ஸ்கொயர் பாக்ஸில் போடு கே. இது நாலேஜ் லெவலில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. நாலேஜ்னா என்ன, அப்படியே பைஹார்ட் பண்ண வேண்டியது. இது எதில் எழுதணும், நம்ம ஃப்ளாஷ் கார்டு யூஸ் பண்ணணும். இப்போ புரியுதா? எதுக்கு எங்கே யூஸ் பண்ணுறோன்றதை புரிஞ்சு பண்ணுங்கள். ஸோ ஃப்ளாஷ் கார்டு யூஸ் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறோம், அந்த கான்செப்ட் லெவலில் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கணும்ல, அதை யூன்னு போடு, கேபிட்டல். நல்ல ஸ்பேஸ் உள்ள இடத்துல போடுப்பா, அங்கே தான் ஸ்பேஸ் இருக்குல்ல, இங்கே போடு. யூ ஸ்கொயர் பாக்ஸில் போடு. இப்போ புரியுதா? இது என்னது, இந்த பார்ட் என்ன, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். அந்த கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன். இப்போ புரிஞ்சுதா? இப்போ என்டையராக என்ன பண்ணுற, ப்ராப்ளம் சால்விங் தானே. அங்கேருந்து சொல்யூஷனில் ஆரம்பிக்கிற. புரியுதா? அதுதான் அங்கேருந்தே ஆரம்பிச்சிட்டோம் நம்ம சொல்யூஷன். அவன் இங்கே சொல்யூஷன் போட்டான், இங்கே தான் சொல்யூஷன். புரியுதா? SOL அதுதான் என்னது, தட் இஸ் அப்ளிகேஷன். ஏன்னு போடு, கேபிட்டல் ஏ பாக்ஸில் போடு. இப்போ புரிஞ்சுதா? கேபிட்டல் ஏன்றது என்ன, அப்படியே ப்ராப்ளத்தை இன்டர்சேஞ்ச் பண்ணி ப்ராப்ளம். அதாவது சில பேருக்கு ஃபார்முலா தெரியும், அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது, அதை எப்படி டூல் இருக்குது அதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு தெரியாது. அதுதான் அப்ளிகேஷன் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். புரியுதா? இதில் உள்ள இது எல்லாமே பண்ணிட்டோம். எல்லாம் பண்ணிவிட்டு நியூமரிக்கலாக தப்பு பண்ணுவோம். அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணணும், நியூமரிக்கல் எரரே வராதபடிக்கு என்ன பண்ணணும், உன் ஸ்கில் செட்டை இம்ப்ரூவ் பண்ணணும். அங்கே தான் உன்னுடைய நியூமரிக்கலாக அந்த ஸ்ட்ரென்த், அதுதான் ஸ்கில், நியூமரிக்கல் ஸ்கில் அந்த இடத்துல மேக்ஸுக்கு தேவைப்படுது. புரியுதா? ஸ்கொயர் ரூட் இருந்ததுன்னா ஸ்கொயர் ரூட்டு, ஸ்கொயர் இருந்ததுன்னா ஸ்கொயரு, டிவிஷன் அப்ராப்ரியேட் பண்ணணும், டெசிமல் ஃப்ராக்ஷன் வந்து அதை எப்படி பண்ணணும், இதெல்லாம் ஸ்கில் செட் தானே. இப்போ நீயே சொல்லு, மேக்ஸுக்கு நாலேஜ் வேணும், அண்டர்ஸ்டாண்டிங் வேணும், அப்ளிகேஷன் வேணும், ஸ்கில் செட் வேணும். பல பேர் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, எங்கெங்கெல்லாம் தப்பு பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
நாலேஜே இல்லை, அவன் பை ஹார்ட்டே பண்ணலன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, எல்லாமே அவுட் இல்லை. நான் சொல்ல புரியுது. இப்போ இதில் எது போனாலும் இது வந்து ஒரு நாற்காலி ஒரு மாதிரி, ஒரு மேஜை மாதிரி. இந்த மேஜைக்கு 4 கால் வேணும் இல்லையா, அப்போ தானே ஸ்டேபிளாக இருக்கும். ஒரு டேபிள் இருக்குன்னா 4 லெக் இருக்கணும். ஒரு லெக் என்ன, நாலேஜ், மெமரி பவர் நல்லா பக்காவாக இருக்கணும், ஃபார்முலா நல்லா தெரிஞ்சிருக்கணும், அதுதானே டூலே. அப்போ டூல்ஸ் ஃபார்முலா அது தெரிஞ்சிருக்கணும், அது நாலேஜ். செகண்ட் என்ன, அண்டர்ஸ்டாண்டிங், அந்த கான்செப்ட் என்னன்றதை புரிஞ்சு செய்யணும் எதையுமே, புரியுதா. அதே யூ அப்ளிகேஷன் எடுத்து நம்ம கையில் மேக்ஸ் நாளைக்கு எக்ஸாம்னா இன்றைக்கி கண்ணால் பார்ப்பியா, போட்டு பார்க்கணும் இல்லையா. அப்போ ஏற்கனவே அந்த டயத்தில் போட்டோன்னா டைம் போயிட்டு இருக்கும்ல. அப்போ நம்ம ப்ரீவியஸாகவே இதெல்லாம் பண்ணி வச்சுருக்கணும். நாளைக்கு எக்ஸாம்னா இன்றைக்கி போட்டுருந்தோம்னா என்னதுக்காக வருது, புரியுதா. அது எடுத்த அப்ளிகேஷன் வந்து சரசரன் தானாக வரும். யூஸ்வலாகவே நான் வந்து ஒரு மேக்ஸ் டெஸ்ட் வைக்கிறேன், ஒரு சயின்ஸ் டெஸ்ட் வைக்கிறேன், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கன்னா நீ என்ன பண்ணுவேன், மேக்ஸ் தான் போடுவாங்க நிறைய பேர். ஏன் தெரியுமா, சயின்ஸு தான் படித்து அப்புறம் எழுதணும், மேக்ஸ்னால் இன்ஸ்டண்ட்டாக போடலாம். கரெக்டாக இல்லையா. அதுதான் நான் எல்லாருமே பசங்க எல்லாமே நம்ம ஹைடெக் பசங்க எல்லாம் அதுதான் அதானே பண்ணுவாங்க. மேக்ஸ் டெஸ்ட்டு சயின்ஸ் டெஸ்ட் எதிராக வேணும், மேக்ஸ் பண்ணுறேன். ஏன், படிக்காமலே பண்ணலாம். அது புரியுதா, கான்செப்ட் புரிஞ்சுதுன்னா, ஃபார்முலா தெரிஞ்சுதுன்னா எந்த ப்ராப்ளத்தையும் நம்ம ஹேண்டில் பண்ண முடியும். இப்போ கான்ஃபிடன்ஸ் வந்துடுச்சா, புரியுதப்போ. ஸோ அப்போ நாலேஜ் முக்கியம். எதுக்கு, ஃபார்முலா. அது எங்கே எழுதுகிறோம், ஃப்ளாஷ் கார்டில் எழுது. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், அது கான்செப்டுவலாக இருக்கணும். அது எதில் போடணும், ஜிபிலெலாம் கிடையாது, உன்னுடைய சிஸ் நோட்ஸில் அது இருக்கணும். இப்போ புரியுதா, இந்த கான்செப்ட்னா என்னன்றதை சிஸ்ஸில் நீ புரிஞ்சு நல்லா பண்ணுறதுக்காக நம்ம சிஸ் நோட்ஸ்ன்னு வச்சுருக்கோம் பாரு. அதாவது கார்னல் நோட்ஸ், இன்ஃபோகிராஃபிக்ஸ், ஸ்கெட்ச் நோட்ஸ், அந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து ஒரு நோட்ஸ், லேண்ட்ஸ்கேப் டைப்பில் எழுதுகிறோம் இல்லை, அதுதான் அது. இப்போ புரியுதா. அதுக்கு அடுத்தது அப்ளிகேஷன் எங்கே பண்ணுற, அது ஜிபியில் போட்டு வாங்குகிறோம் இல்லையா. அதுதான் ப்ராக்டிஸ். இந்த ரெண்டும் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் தானே, டக்குன்னு போட்டு பார்க்க போகிற. அப்ளிகேஷன் முடிஞ்சிடுச்சு, அதுக்கப்புறம் என்னது, ஸ்கில் செட்டு இல்லையா. இதுக்கும் ப்ராக்டிஸ் தானே தேவை. நான் சொல்ல புரியுதா, இதுக்கும் ப்ராக்டிஸ். ஸோ சொல்யூஷன், ஸ்கில்ஸ் ஸ்கிட்டு முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் முடிஞ்சிருச்சுனாலே உன் ப்ராப்ளம் சால்வ் ஆச்சு, ஆன்சர் கொண்டு வந்துடலாம். இப்போ புரியுதா, ஓகேவா, ரைட்.